வணக்கம். என் பெயர் சு. நித்திஷ். என் கதையின் தலைப்பு உழைப்பின் ஊக்கம். விவசாயி தம் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளும் புதையலை தேடினர். புதையல் கிடைக்கவில்லை. இருப்பினும் அதில் பயிர் செய்தனர். அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது. உழைப்பே புதையல் என்று உணர்ந்தனர். நன்றி. வணக்கம். உழைப்பில் ஊக்கம். விவசாயி தம் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளும் புதையலை தேடினர். புதையல் கிடைக்கவில்லை. இருப்பினும் அதில் பயிர் செய்தனர். அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது. உழைப்பே புதையல் என்று உணர்ந்தனர். நன்றி. வணக்கம். என் பெயர் புகன் அரிச்சந்திரன். என் கதையின் தலைப்பு உழைப்பில் ஊக்கம். விவசாயி தம் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளும் புதையலை தேடினர். புதையல் கிடைக்கவில்லை. இருப்பினர் அதில் பயிர் செய்தனர். அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது. உழைப்பே புதையல் என்று உணர்ந்தனர். நன்றி. வணக்கம். என் பெயர் லங்கேஸ்வர கோபால். என் கதையின் தலைப்பு உழைப்பில் ஊக்கம். விவசாயி தம் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளும் புதையலை தேடினர். புதையல் கிடைக்கவில்லை. இருப்பினும் அதில் பயிர் செய்தனர். அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது. உழைப்பே புதையல் என்று உணர்ந்தனர். நன்றி. வணக்கம். என் பெயர் திவாசி. என் கதையின் தலைப்பு உழைப்பின் ஊக்கம். விவசாயி தம் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளும் புதையலை தேடினர். புதையல் கிடைக்கவில்லை. இருப்பினும் அதில் பயிர் செய்தனர். அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது. உழைப்பின் புதையல் என்று உணர்ந்தனர். நன்றி. வணக்கம். என் பெயர் அஷஸ்வி. உழைப்பில் ஊக்கம். விவசாயி தம் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளும் புதையலை தேடினர். புதையல் கிடைக்கவில்லை. இருப்பினும் அதில் பயிர் செய்தனர். அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது. உழைப்பே புதையல் என்று உணர்ந்தனர். நன்றி.